நாடாளுமன்ற வளாகத்தில் ராகுல் காந்தி தலைமையில் போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தமிழகத்தில் விசிக தரப்பினர் ரயில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தனர். அவர்களை கைதும் செய்திருக்கிறது காவல்துறை. 11:30 மணி அளவில் திமுக தரப்பிலிருந்து போராட்டம் நடத்தப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் தற்பொழுது டெல்லி நாடாளுமன்ற வளாகத்தில் காங்கிரஸ் மூத்த தலைவர் ராகுல் காந்தி தலைமையில் காங்கிரஸ் தரப்பினர் போராட்டத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றனர். அம்பேத்கரை அவமதித்ததற்காக அமித்ஷா மன்னிப்பு கேட்க வேண்டும் என்ற கோஷங்களை அவர்கள் எழுப்பி அந்த போராட்டத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றனர். மத்திய உள்துறை அமித்ஷா பதவியிலிருந்து விலக வேண்டும் என்றும் இந்தியா கூட்டணி வலியுறுத்தி வருகிறது.